ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம சேனல் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட் கேமர்ஸ். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ தாறு மாறு தக்காளி சோரை. இன்றைக்கி என்னடா வீடியோ போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாப் கிரிமல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். என்னடா டாப் கிரிமல்ன்றீங்களா? இது வந்து ஓல்டு டாப் கிரிமல் கிடையாது, இது ஒரு நியூ டாப் கிரிமல் தான். இதோட பவர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. என்ன பவர்ன்றீங்களா? ஒரு பவரும் இல்லை, அதான் இதோட பவரே. இப்போ பார்த்தீங்கன்னா 1000 டைமண்ட் பக்கம் வச்சுருக்கோம். இதுலேருந்து எப்படியும் ஒரு 10 டைமண்ட் கூட என்னால் கொண்டு போக முடியாது. இதுக்கு மேலேயும் டாப்அப் பண்ணுற மாதிரி வேணாலும் வருமே தவிர, இதுலேருந்து டைமண்ட் எதையும் என்னால் மிச்சம் கொண்டு போக முடியாது. தெரிஞ்ச விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா டைமண்ட் இப்படின்ட்டு தான் விடுவாங்க. சரி வாங்க பண்ணி பார்த்துருவோம். 90 டைமண்ட் கொடுத்து பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா 5 ஸ்பின்னு ஒன்றும் கிடைக்கல. எனக்கு தெரியும் எப்படியும் இந்த 1000 டைமண்டுக்கு மிஞ்சி போனால் ஒரு 2 1 3 தான் கொடுப்பானுங்க. நம்ம மினிமம் 2000 டைமண்ட் செலவு பண்ணால் தான் எடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். எல்லா பேரும் அதிகமாக டைமண்ட் செலவு பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் மெயினான விஷயம். ஏற்கனவே நிறையா பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க டைமண்ட் அதிகமாக செலவு பண்ணாதீங்கன்னு. அதனால தான் இப்படி பண்ணுறானுங்க. இந்தியன் சர்வருக்கு மட்டும் எல்லா சர்வருக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக இது எடுக்கிற மாதிரி விட்றானுங்க. நம்ம சர்வருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கஷ்டமாக கொடுக்குறானுங்க. அது எப்படா அப்படின்றீங்களா? நீங்களே போக போக பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 1000 டைமண்ட் ஸ்பின் பண்ணுறோம். இதே மற்ற சர்வர் பார்த்திங்கன்னா 500 டைமண்டில் எடுக்கிற மாதிரிலாம் விட்றானுங்க. நம்ம சர்வரில் மட்டும்தான் 2000 டைமண்ட் 3000 டைமண்ட் கொடுக்குறானுங்க. ஸ்பின் பண்ணி தான் பார்க்குறோம், ஒன்றும் தரமாட்டுறானுங்க. கிட்டத்தட்ட 200 டைமண்ட் 300 டைமண்ட் பக்கம் காலி ஃப்ரெண்ட்ஸ். இதே வெயிட் பண்ணி தான் பார்ப்போம், கொடுக்குறானுங்களா இல்லை கொடுக்காமலே ஏமாத்துறானுங்களான்னு. பெரும்பாலும் ஏமாற்றிடுவானுங்க. நம்ம இதையும் இதுமாரி 3 இது வச்சு ஒன்று எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம், அதுலேயும் லக்கு இருந்தால் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்மளுக்கு தரமாட்டானுங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். சரி ஸ்பின் பண்ணி தான் பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். 1000 டைமண்டையும் தீட்டாவது ஒன்று தராங்களா இல்லை அதுவும் கிடையாதான்னு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதிகமாக செலவு பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் என்னோடய அட்வைஸு. என்னடா நீ மட்டும் செலவு பண்ணுற, நாங்களாம் மட்டும் செலவு பண்ண வேணாங்கிறீங்களா? அதிகமாக உங்கள்கிட்ட காசு இருந்ததுன்னா செலவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைனா செலவு பண்ணாதீங்க. கடன் வாங்கிலாம் நிறையா பேர் டாப்அப் பண்ணுறதா கேள்விப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. பெரும்பாலும் இவங்க எதையுமே தரமாட்டானுங்க. நம்மள்ட்ட இருக்க மொத்த காசையும் உருவிட்டு தான் விடுவானுங்க. காசை வாங்கி கல்லால் போகிறதால தான் இவங்க பெரிய ஒரு எய்மோடு இருக்கானுங்க. நம்மளுக்கு எதுவுமே ஃப்ரீயாக தரமாட்டுறானுங்க இந்தியன் சர்வருக்கு. ஏன்னா இந்தியன் சர்வரில் அதிகமாக டாப்அப் போயிட்டுருக்குங்கிறதுனால தான் இவங்க அப்படி பண்ணுறானுங்க. இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள சொல்லி குத்தமே இல்லை, நம்ம தான் முழுக்க காரணம். நம்ம எல்லா பேரும் அதிகமாக டாப்அப் பண்ணுறதுனால தான் இந்த நிலமை. இதே நம்ம கம்மியாக டாப்அப் பண்ணுறோம்னா அவங்களே சவுண்ட் தருவானுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 2 எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டோக்கன் பார்த்திங்கன்னா 2 கிடச்சிருச்சு. இன்னும் 3 கிடச்சா தான் டாப் கிரிமினல் எடுக்க முடியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போயே ஆல்ரெடி 500 டைமண்ட் பக்கம் காலி. இன்னும் ஒரு 800 இருக்குது. அதையும் பிடுங்கிட்டு விட்டால் தான் இவங்களுக்கு மனசு ஆறும். எப்படியும் அந்த 800க்கு இன்னும் ஒரு டோக்கன் கொடுத்தா கொடுப்பானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பின் பண்ணி பார்ப்போம். கிடைச்சா நல்லது, கிடைக்கலனா சரி வீடுன்னு விட்டுட்டு போக வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 8 ஸ்பின் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். 8 9 ஸ்பின் பக்கம் பண்ணலாம். நம்ம 20 ஸ்பின்னும் பண்ணலாம், வேணும்னா 90 ஸ்பின்னும் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா 90 ஸ்பின்னாக தான் பண்ணிகிட்ருக்கோம். அப்படின்னா தான் டக்குன்னு கிடச்சிடும்னு ஒரு ஆசையில் பண்ணுறோம். ஆனால் கிடைக்காதடாங்கிற மாதிரி தரவே மாட்டுறானுங்க. இப்போ பார்த்திங்கன்னா 3 இதை கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். 3 இதுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். ஆனால் இவனுங்க தர ஐடியாலே இல்லை போல். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுமாரி எக்ஸ்சேஞ்சாவது பண்ணி பார்ப்போம். லக்கு இருந்தால் கிடைக்குன்னு பார்த்தேன், அதுக்கும் கிடைக்கிறதுக்கு வேலையே இல்லைன்ட்டாங்க. சூப்பர், வேறு லெவலில் டாப்அப் பண்ணுற மாதிரி வச்சுட்டானுங்க. பார்த்திங்கன்னா நமக்கு 3 நாள் கிடச்சிச்சின்னா மறுபடியும் அது 1க்கு ஸ்பின் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா 4 எடுத்துகிட்டு 1 எடுக்கலாம்னா நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அடிமாதிரி தான் வந்துச்சு. பார்த்திங்கன்னா 3 கிடச்சிச்சு. அப்புறமேட்டு இன்னொன்றுக்காக ட்ரை பண்ணேன், 2க்கு ட்ரை பண்ணேன், அப்புறம் 1 கிடச்சிச்சு, அப்புறம் இன்னொன்றுக்காக ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நல்லா பிடுங்குறானுங்க டைமண்ட். என்கிட்டேருந்து ஏகப்பட்ட டைமண்ட் பிடிங்கிட்டானுங்க. இவங்க பார்த்திங்கன்னா மோசமானவங்களையும் முக்கியமானவங்களும் தான் ஃப்ரீ ஃபயர் காரணங்க. ஏகப்பட்ட டாப்அப் அடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி. சரி ஓகே, இதுக்கு மேலே அடிக்கிற ஐடியாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நம்ம டாப்அப்லாம் கம்மி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நம்மளுக்கு எதாக இருந்தாலும் ஃப்ரீயாக கிடைக்கும். இப்போ ஏற்கனவே ஏகப்பட்டதை டைமண்ட் பிடுங்குற மாதிரி தான் விட்டுட்ருக்கானுங்க. மற்ற சர்வரெலாம் ஃப்ரீயாக விட்றானுங்க, நம்ம சர்வரில் மட்டும் டைமண்ட் பிடுங்குற மாதிரி விட்றானுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க எவனுமே டாப்அப் பண்ண மாட்டானுங்களா, இவனுக்கு ஃப்ரீயாக கொடுத்தா தான் இவன் விளாண்டுட்டா இருப்பான் அப்படின்னு. நம்ம சர்வரில் பார்த்தா எது கொடுத்தாலும் வாங்குறானுங்கடா, இவனுக்கு எது வேணாலும் கொடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 2 தான் எடுத்துருக்கோம். இன்னும் 3 தேவை நம்மளுக்கு. நானும் ரொம்ப நேரமாக ஸ்பின் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல. நானும் ஏகப்பட்ட தாட்டி ஸ்பின் பண்ணிட்டேன். சரி ஓகே, நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுத்துடணும். அந்த டாப் கிரிமல் எடுக்கணுங்கிற ஒரு முடிவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். ஏற்கனவே பழைய டாப் கிரிமல் விட்டுருந்தாங்க, அது பார்த்திங்கன்னா என்னால் எடுக்க முடியல. அதை எப்படி எடுக்கணுன்னே எனக்குலாம் தெரியாது. அப்போ பார்த்திங்கன்னா நம்மளாம் அதிக ஒரு பிளேயர்லாம்னு சொல்லிட முடியாது, ஏதோ நம்மளும் ஒரு பிளேயர் தான். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அதோட எப்படி எடுக்கணும் என்னங்கிறதெல்லாம் நம்மளுக்கு இப்போ தான் தெரியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாப் கிரிமல் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால் எடுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களாம் அதிகமாக செலவு பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் என்னோடய அட்வைஸ். ஃபஸ்ட்டு மறுபடியும் சொல்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு 3 கிடைக்கணும். ஒரே ஸ்பின்லலாம் 2 3லாம் தரமாட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பின்னுக்கு எப்போ பார்த்தாலும் அதில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு டோக்கனை கொடுக்குறானுங்க. 1க்கு மேலே தரமாட்டானுங்க பிக்காளி பயலுங்க. சரி ஸ்பின் பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. சரி வெயிட் பண்ணி தான் பார்ப்போம், ஏதாவது ஒரு டோக்கனாவது கொடுக்குறானுங்களா இல்லையான்னு. அந்த 500 டைமண்டுக்கு ஒரு டோக்கன் கூட தரமாட்டானுங்க பிக்காளி பயலுங்க.
பிக்காலி ஃபைலுக்கு ஃப்ரீ ஃபயர் காரனுங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் புதுசாக வச்சுருக்கேன் ஃப்ரீ ஃபயருக்கு. பிக்காலி ஃபைலுக்கு ஃப்ரீ ஃபயர் காரனுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளே ஏகப்பட்ட டைமண்ட் செலவு பண்ணிட்டோம், ஏகப்பட்ட எக்ஸ்சேஞ்சும் பண்ணுறோம், ஒன்றும் தரமாட்டான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்ச விஷயந்தான், மொத்தத்தையும் ஒரு வீட்டு விட்ருவான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் ஏகப்பட்ட ஸ்பின் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா 90 அடிச்சு விட வேண்டியதான். அப்போ தான் டக்குன்னு எதாவது கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் நம்மளுக்கு 3 கிடச்சிச்சு, இன்னும் 2 தான் கிடைக்கணும். அதே நேரத்தில் டைமண்டும் முடிய போது மறுபடியும் டாப்அப் பண்ணால் தான் கிடைக்கும் போல். இவனுங்க வேறு கடுப்பேற்றுறானுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீ ஃபயர் காரனுங்க பிக்காலி பயலுக. நம்மளும் ஏகப்பட்ட டைமண்ட் செலவு பண்ணிட்டோம். ஏற்கனவே 1000 டைமண்ட், அப்புறம் ஒரு 800 டைமண்ட்னு ஏகப்பட்ட டைமண்ட் செலவு பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே செலவு பண்ணுற ஐடியாவே இல்லை. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கிவ்அவே வச்சுருக்கோம். என்ன கிவ்அவேடா நீங்கன்னா கட்டான கிவ்அவே. அது எல்லா பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி அடிக்கடி நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளையும் அழுத்திடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு கிவ்அவே டோர்னமெண்ட்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கிவ்அவே நடத்திட்டுருக்கோம். அந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா நீங்கள் உடனே 50 சப்ஸ்கிரைபர் கொண்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் டைம் தருவோம், அதுக்குள்ளே 50 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் தான் அந்த கிவ்அவே வின்னர். இதுமாரி நம்ம அடிக்கடி கிவ்அவே வைப்போம், டோர்னமெண்ட்லாம் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் அந்த டோர்னமெண்ட்டு கிவ்அவேலாம் ஜாயின் பண்ண முடியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இதை விட்டுட்டு அதை போயிட்டு அப்படின்றீங்களா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையே பார்ப்போம். ஏகப்பட்ட ஸ்பின் பண்ணிட்டோம், ஒன்றும் கிடைக்கல. சரி வாங்க, நம்மளும் ஏகப்பட்ட தாட்டி தான் பண்ணுறோம், எதுவும் தரமாட்டானுங்க, தெரிஞ்ச விஷயமாயிடுச்சு. சரி ஓகே, நம்ம பார்த்திங்கன்னா அந்த டாப் கிரிமினல் எடுக்கணும் முடிவு பண்ணோம். ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளோத்தையும் பொறுத்துட்ருக்கோம். இல்லைனா போங்கடா அப்படின்னு விட்டுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டைமண்ட் செலவு பண்ணிட்டேன். மறுபடியும் 800 ரூபாய்க்கு செலவு பண்ணால் மட்டும்தான் எடுக்க முடியும் போல். ஏற்கனவே ஏகப்பட்டது செலவு பண்ணியாச்சு, மறுபடியும் செலவு பண்ணுங்களாங்கிறான், வேறு ஒன்றும் இல்லை. சரி செலவு பண்ணி தான் ஆகணும் போல் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செலவு பண்ணி தான் பார்த்துருவோம் அப்போயாவது கொடுக்குறானுங்களா இல்லையான்னு. மறுபடியும் கொடுக்கலன்னா கண்டிப்பாக அந்த ஃப்ரீ ஃபயர் காரனுங்க பிக்காலி பயலுகளையும் 1ஆம் நம்பர் பிக்காலி பயலுக ஏகப்பட்டது பிடுங்குறானுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பசங்களாம் அதிகமாக டாப்அப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வேறு ஒரு இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. முன்னெல்லாம் இப்போ பெரிய ஆளுங்க தான் அதிகமாக டாப்அப் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன பசங்க வந்து அதிகமாக டாப்அப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஃப்ரீ ஃபயர் காரனுங்க ரொம்ப ஆட்டிக்கிட்டு திரியிறானுங்க. அவனுங்க வாழை ஒட்ட நறுக்குனா மட்டும்தான் நம்ம வாழை ஆட்ட முடியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஏதோ கதை சொல்கிறேன்றீங்களா? நம்ம பார்த்திங்கன்னா எடுத்துட்டோம், எப்படியோ 5 டோக்கன் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் தான், சூப்பரான ஒரு பண்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எனக்கு கேட்டிங்கன்னா. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பண்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். வேறு லெவலில் இருக்கும். அது ஒரு ஃபுல் டாப் கிரிமினல் பண்டில் தான், வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த டாப் கிரிமினலுக்கும் இந்த டாப் கிரிமினலுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னு ஒன்றும் பெருசாலாம் இல்லை, ஒரு சின்ன ஒரு டிங்கரிங் தான் பண்ணியிருக்கானுங்க. இந்த ஃப்ரீ ஃபயர் காரணங்களுக்கு ஈஸியாக ஒன்று தெரிஞ்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிங்கரிங் பண்ணுறது தான். ஒன்று வெள்ளை கலரு, ஒன்று மஞ்சள் கலர்னு இதுமாரி அப்படியே கலரை மட்டும் சேஞ்ச் பண்ணி அப்படியே அடிச்சு விட்ருவானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் மாஸ்க்கு தனியாக போட்டுக்கலாம், ஃபுல் ஷர்ட்டு தனியாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் பண்ணியிருக்கானுங்க. இருந்தாலும் எல்லாம் டிங்கரிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டாப் கிரிமினல் சவுப் கலர் அப்படியே டிங்கரிங் பண்ணி அடிச்சு விட்டானுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ்ட்ரி ஷாப்லாம் வந்திருக்கு. இதில் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 66% நாய்ங்க. நம்மளுக்கு எப்போவுமே இப்படி தான் பண்ணுவானுங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். நம்மளுக்கு 66% வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காவது 90%க்கு மேலே வந்துச்சுன்னா உடனே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு லக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குலாம் லக்கு தான். எனக்குலாம் பார்த்தீங்கன்னா 66% தான் வந்திருக்கு. சட்டை பேண்ட்டு வெறும் ஷூ தான் கொடுக்குறானுங்க. வெறும் நம்மள்ட்ட இருக்கிற டைமண்டுக்கு இதெல்லாம் எதையும் வாங்குகிற ஐடியாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உபயோகப்பட்டது ஏற்கனவே இப்போ தான் செலவு பண்ணியிருக்கோம். இதில் ஒன்று மறுபடியும் எல்லாத்தையும் டிங்கரிங் பண்ணி விட்டு தான் கூட அனுப்பி விட்டுட்ருக்கானுங்க. மிஸ்ட்ரி ஷாப்லேயும் அப்படியே அதை டிங்கர் பண்ணி இதில் போட்டு விட்டான், இதை டிங்கரிங் பண்ணி ஸ்பின் ராயலில் போட்டு விட்ருக்கான். இதுமாரி மாற்றி போடுறது தான் இவங்க வேலையே. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரானுங்களா? ஒன்றும் கிடையாது. அப்படியே இதை டிங்கரிங் பண்ணி அதில் போட வேண்டியது, அதை டிங்கரிங் பண்ணி இதில் போடுறது. இதுதான் ஃப்ரீ ஃபயருக்கு கை வந்த கலை ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி கிவ்அவே டோர்னமெண்ட்லாம் நிறையா நடத்திட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் லிங்க்கை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஒரு தரமான வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி எல்லாரும் நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.